அஸ்ஸாம் மாநில போடோ மலைவாழ் மக்களின் பாகுரும்பா நாட்டுப்புற நடனம். போடோ மக்கள் இயற்கையோடு காட்டில் வாழும் பழங்குடியினர். பாகுரும்பா நடனம் தாள வடிவில் இயற்கையின் மீதான அவர்களின் அன்பின் வெளிப்பாடாகும். இந்த நாட்டுப்புற நடனம் எளிமையான மென்மையான நடனமாகும். Now we will have the Assam State Bodo Tribal Bagrumba folk dance. Bagrumba folk dance is a colorful folk dance from Assam. கிட்டத்தட்ட பறக்க கற்றுக்கொள்ளும் ஒரு பட்டாம்பூச்சியை போல நளினமாக ஆடும் நடனம் பாகுரும்பா. அந்த நடன நிகழ்ச்சியை தொடர்ந்து நம் தமிழ் மண்ணின் பாரம்பரிய கிராமிய கலைகள்